friends, இன்னைக்கு நாம UAE ஓமன் border போறோம். அங்க நம்ம மீன் பிடிக்கலாம். அதுக்கடுத்து வாட்டர்ஃபால் போலாம். நான் நல்லா என்ஜாய் பண்ணுவேன். வாங்க. இப்போதான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். காலையில் மணி ஒரு 10:30 இருக்கும். டிராஃபிக் எதுவும் இல்லை, ஈதுங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது ஷார்ஜா டு அல்தைட் ரோட். ஆக்சுவலாக இங்கே தான் ஷார்ஜா ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, பக்கம்தான். இப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணி போவோம், பார்க்கலாம். நாங்கள் பொதுவாக ஊருக்கு போகணுன்னா ஷார்ஜா டு ட்ரிவாண்ட்ரம் தான் நாங்கள் போகிறது. வாங்க காட்டுறேன் அந்த ஏர்போர்ட்டை. இப்போ இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கமாக பார்க்கும்போது இதுதான் ஷார்ஜா ஏர்போர்ட். இதுதான் ஷார்ஜா ஏர்போர்ட். இப்போ நம்ம ஏர்போர்ட்டை கடந்து போயிட்டுருக்கோம். கடந்த உடனே நீங்கள் பார்க்கலாம், 2 சைடும் நல்லா டெசர்ட்டாக இருக்குது. பியூர் டெசர்ட்டு. சின்ன சின்ன மரங்கள்லாம் வளர்ந்துருக்குது. ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோடை பார்க்குறது ரொம்ப அபூர்வம் UAEயில். இன்றைக்கி ஈதுக்கு அடுத்த நாள்னால யாருமே வெளியில் போகல, வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் அல்தைத் ரீச் ஆகிருக்கிறோம். இப்போ இதில் இருந்து லெஃப்ட் எடுக்கணும். போகிற வழியில் நல்ல காற்று, நல்ல கிளைமேட். பாருங்கள், UAE ஃப்ளாக் அசைறதுலே தெரியுது அது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எத்திஹாட் ரயிலோட ஒரு நியூ ப்ராஜெக்ட். இந்த ட்ராக் எப்படின்னா UAEயோட எல்லா எமிரேட்ஸ், அப்புறம் சவுதி, அப்புறம் ஓமான் பார்டர் எல்லாமே கனெக்ட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த ட்ரெயின் போகும். முடிச்சு கிளம்பிட்டோம். அப்படியே ஆந்தி வேல பாருங்கள் எவ்வளோ ஹில்ஸ் ஏரியாலாம் இருக்குதுன்னு. அங்கே பாருங்கள், இதுதான் ஷார்ஜா பஸ்ஸு. முன்னாடிலாம் ரெகுலரெலாம் பஸ் சர்வீஸ் கிடையாது. ஆனால் இப்போ ரெகுலராக பஸ் இருக்குது. எல்லா எமிரேட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நல்ல ரெகுலராக பஸ் சர்வீஸ்லாம் இருக்குது. எங்கே போனாலும் நம்ம போய்க்கலாம். அந்த அளவுக்கு கனெக்ட். இங்கே பாருங்கள், துபாய் பஸ்ஸு கூட வருது பாருங்கள். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் எல்லா எமிரேட்ஸையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி எப்படி UAEயில் நெட்வொர்க் இருக்குதுன்ட்டு. நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குது, வரவேற்கத்தக்கது. பாருங்கள் எவ்வளோ ஹில்ஸ் ஏரியான்னு பாருங்கள். அவ்வளவு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. போகிற வழியில் நாங்கள் ஒரு ஷாப்பிங் ஏரியா பார்த்தோம். இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கடைகளையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு என்னென்ன பொருள்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே வாங்குகிற ரேட்லாம் இருக்குது ஓரளவுக்கு. ஊரில் கிடைக்கிற பொருள் கூட சில பொருள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், கொடிக்காப்பழம். இது இங்கே கிடைக்கிது, ஆனால் எங்கள் எமிரேட்ஸில் கிடைக்காது. இது அங்கே ஒரு நர்சரி கார்டன் கூட இருந்தது பாருங்கள். எங்கள் பசங்க சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் வாங்க முடியல. வாங்கணுன்னா நம்ம காரில் வச்சோன்னா வீணாயிடும். அதனால் வாங்க முடியல. ஜஸ்ட் பார்த்து மட்டும் என்ஜாய் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ பழங்கள்லாம் இருக்குதுன்னு. இதெல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணோம். சரி வாங்க, இனிமேல் கிளம்பலாம். இதே பார்த்துட்டே இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். கிலோமீட்டர் இந்த ரோடோட ஸ்பீட் லிமிட்டு. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனில், இந்த மாதிரி ஒரு பெண்டில் 100 லிமிட் ஓட்டுறது ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. நல்ல ஒரு அனுபவம். ரோடும் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. இன்றைக்கி அந்தளவுக்கு ரஷ் இல்லை, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே போனோம். இப்போது 60 கிலோமீட்டருக்கு சேஞ்ச் ஆகுது. ஏன்னா நிறைய பென்ஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆமாங்க, நிறைய பென்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு ரஷ் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஸ்பீட் லிமிட்டு கம்மியாகிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம டனலுக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம். இதை மாதிரி 5 டனல் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது ஃபஸ்ட்டு ஒன்று. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போனால் தான் தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. இதை மாதிரி 5 டனல் இருக்குதுனாங்க. 5 நாங்கள் காமிக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காமிக்கிறோம். கொஞ்சம் லென்த்தியான டனல் தான் போல். துபாயில் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு லென்த்து இல்லை. இது நல்ல லென்த்தியான டனல். ஓ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது 3வது டனலுங்க. 2வது டனல் எங்களால் காமிக்க முடியலை.
இது 3வது டனல். இருக்கிறதுலே பெரிய டனல் இதுதான்னு சொன்னாங்க. எங்கள் பசங்க 2வது டனல் போகும்போது நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்க போயிருக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் தான், அந்த டனலோ டபுள் மடங்கு மேலே இருக்கும் போல். எவ்வளோ டிஸ்டன்ஸு பா. 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம். அப்படி இருந்தும் முடியவே இல்லை, அப்படி போயிருக்கிட்டே இருக்குது. வா, எவ்வளோ பெரிய டனலு. இவ்வளோ பெரிய டனல் என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லைங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. பாருங்கள் இவ்வளோ பெரிய டனல் இன்னும் போகுது பாருங்கள். விட்டா 2-3 கிலோமீட்டருக்கு போயிருக்கிட்டே இருக்கும் போல். அப்பாடா, ஒரு வழியாக டனல் முடியுதுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது டனலுக்குள்ளே ஓட்டுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ட்ராவல்லேருந்து ஒரு வழியாக கீழே வந்துட்டோம். வந்த உடனே எங்கள் கண்ணில் முதல்ல பட்டது இந்த ஷார்ஜா உமன்ஸ் காலேஜ். இதுதான் ஓமான் பார்டருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் ஓமானில் இருக்கிற பெட்ரோல் பங்க் ஸ்டேஷனு. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார் க்யூவில் நிற்கிதுன்னு பாருங்கள். இங்கே வந்து கம்பேர்ட் டு யூஏஇ வந்து ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் நிறைய யூஏஇ கார்ஸ் வந்து இங்கே வந்து பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. இந்த பில்டிங் ஸ்ட்ரக்சரு, இந்த ரோடு எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் கண்ட்ரிக்குள்ளே வந்து ஃபீலிங் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ளாக் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நம்ம வந்து யூஏஇலேருந்து ஓமானுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்கிறது. வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இறங்கி சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக இந்த ஃபார்மெல்லாம் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் சாதாரணமாக பார்க்குற ஃபார்ம்ஸ் தான். ஆனால் எங்களுக்கு இங்கே இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் நேட்டிவ் ஃபீல் அப்படியே இருந்தது. இங்கே பாருங்கள் தட்டானெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்தோம். என் பையன் வந்த உடனே கேட்டான், அம்மா நம்ம ஊருக்கு வந்திருக்கோமா அப்படின்ட்டு. ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணான். இது டேட்ஸ் ட்ரீ, டேட்ஸ் மரம் பாருங்கள். அப்புறம் வாய்க்கால் எல்லாம் நல்லா இருந்தது. நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அப்படி தான். பட் இங்கே பார்க்குறது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அப்படியே நடந்து நிறைய ஃபேமிலிஸும் வந்திருந்தாங்க இங்கே. ஆக்சுவலாக அடுத்து ஒரு மாமரம் கூட அங்கே நாங்கள் பார்த்தோம். நிறைய மாமரமே இருந்து. என்னோடய பையன்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான். அங்கே பாருங்கள் வந்த உடனே நம்மளோட வில்லேஜுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஃபீலிங்கோடு அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். கிளம்புறோம். எங்கள் பிள்ளைங்க நடக்கிற ஸ்டைலாக பார்த்தாலே தெரியும் எவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்காங்கன்னு. அங்கே ஓடுற ஸ்டைலையும் பாருங்கள். இதெல்லாம் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லும் முன்னாடி அந்த மாமரத்தில் இருக்க பழத்தை பறிச்சிட்டாங்க. இந்த சின்ன தண்ணி தொட்டியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். பசங்க நல்லாவே பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அதை பார்த்த உடனே எங்கள் பசங்க குசியாகி மேலே ஏறி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இங்கே செப்பல் கழட்டிட்டு காலை நானே அதில் உட்காந்து நல்ல தண்ணி ஆத்துல தண்ணி வர மாதிரி இருக்கு. இந்த ஃபார்ம் ஃபுல் வியூ பாருங்கள். இந்த ஃபார்மில் நிறைய மாமரம், அப்புறம் நிறைய டேட்ஸ் மரம் இதுதான் அதிகமாக இருந்தது. ஒரு புளிய மரம் கூட நாங்கள் பார்த்தோம் பாருங்கள். கொஞ்சம் காரை உள்ளே எடுத்துகிட்டு வந்து பார்க் பண்ணிவிட்டு இனிமேல் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறோம். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸில் சாப்பிட்றது கொடுத்து கொண்டு வந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதை எடுத்து அவனுக்கு கொடுங்க. இதுதான் இங்கே இருக்கிற ஒத்த புளிய மரம். இந்த புளிய மரத்து அடியில் இருக்கிற சுகமே தனி. இதுதாங்க ஆறோட வழித்தடம். இங்கே வந்து ரெய்னி டயத்தில் நல்லா தண்ணி வரும், குளிக்கவும் செய்யலாம். ஆக மொத்தம் இன்றைக்கோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவல் போங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறோம். இப்போது அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் கோஃபாகானில் இருக்க ஃபால்ஸையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படி சொன்னாங்க. சரி, அதே மாதிரி ஒரு ரவுண்டு எடுத்துகிட்டு இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். காமிச்சிட்டு அப்படியே இறங்க கூட செய்யலைங்க. அப்படி கிளம்புறோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.